ஆதியில் தோன்றிய எங்களை பாதியில் வந்தவன் கரிசனம் காட்டி கதவை சாற்றிவிட்டான். வட்டமிட்ட எங்களை திட்டமிட்டு சிறைப்பிடித்தான். சுதந்திரத்தை சீர்குலைத்தான். வானத்தின் நீளத்தை அளந்த காலத்தின் ஒரே கருவி சிறகுகள். வானத்தின் நீளத்தை அளந்த காலத்தின் ஒரே கருவி சிறகுகள். வானத்தின் குமுறல்களை தன் இறகுகளால் துடைத்தெறிந்தவை. வானத்தின் குமுறல்களை தன் இறகுகளால் துடைத்தெறிந்தவை. சிறு கூண்டின் தாழ்பாலா எங்கள் சிறகை முடக்க இயலும். சிறு கூண்டின் தாழ்பாலா எங்கள் சிறகை முடக்க இயலும். சிறகு எனும் கண்ணாடிக்குள் ஒளிந்திருக்கிறது வானத்தின் கோரமுகம். சிறகு எனும் கண்ணாடிக்குள் ஒளிந்திருக்கிறது வானத்தின் கோரமுகம். அடிபணிந்து வாழ ஒருபோதும் கேட்காது. அடிபணிந்து வாழ ஒருபோதும் கேட்காது. சிறகு அடிமை முறையை ஏற்காது. திறந்துவிடு, இல்லையெனில் வந்துவிடும் இடிமின்னலுடன் மழை. திறந்துவிடு, இல்லையெனில் வந்துவிடும் இடிமின்னலுடன் மழை. சிறகுக்கு வானமும் சிறிது. நன்றி. வரிகளை தயவு செய்து 2 முறை படிக்க வேண்டாம். அடுத்து எட்வின் ரைட்சன், அவரை தொடர்ந்து சுரேஷ் பாரதி. அனைவருக்கும் வணக்கம். கனவின் காற்றை குடித்த பறவைகள், கரைகளை கடந்து செல்லும் சிந்தனைகள். சிறகோடு பிறந்த மனிதன்தான் சுவர்களில் சிக்கிக்கொள்ள கூடாதவன். சின்ன துளிகள் சேர்ந்தாலே பெருங்கடல், சின்ன முயற்சி தான் பெரும் உலகம். சிறகை விரித்தால் பரந்த வானம், மனதை விரித்தால் பரந்த உலகம். யாரும் வரம்பு காட்ட முடியாது, யாரும் கனவை வாங்கிவிட முடியாது. சிறகுக்கு வானமும் சிறிதெனில் சிந்தனைக்கு உலகமே சிறிது. கல்லறையிலிருந்து மலர்ந்த கல் போல, கட்டுப்பாடுகளை உடைக்கும் மனம் போல. பறவை பறக்கிறது தூரம் தாண்டி, நம் வாழ்க்கை பறக்கிறது கனவு தாண்டி. எல்லை வரையலை சொல்லும் குரல்கள், நம்மை தடுக்க முடியாத குரல்கள். சூரியனை தொடும் ஆர்வம் என்றால் நிலவையும் சேர்த்து அணைக்க முடியும். நம் சிறகின் பெயர் விசுவாசம், நம் சிறகின் வேர்கள் உழைப்பு. வானத்தை கடந்த கனவு நமதே, உலகத்தை கடந்த சாதனை நமதே. நன்றி, வணக்கம். சுரேஷ் பாரதி, அவரை தொடர்ந்து நம்ம ஊர் கோபிநாத். அன்னை தமிழுக்கும் அன்னை தமிழுக்கும் வணக்கம். சிறகுக்கு வானமும் செய்தே. யதார்த்தமாய் ஒரு கவிதை. சின்னஞ்சிறு பறவை எல்லாம் சிறகு முளைச்சி வானத்தை தன்னை விட பெருங்கழுகு வட்டமிடும் போதிலும் எண்ணியதை முடிச்சிடவே துணிஞ்சு பறக்கும் காட்சியில் என்னதானே இழந்து புட்ட இயற்கையோட படைப்புங்க. அதுங்க கட்டும் கூடு எல்லாம் அசந்து போக வைக்குது. ஒதுங்க குழி போதுமுங்க சொல்லி பொறுக்கி சேர்க்குது. விதவிதமா உச்சியில குஞ்சு விழுந்துடாமலே, விதவிதமா உச்சியில குஞ்சு விழுந்துடாமலே எதுவரைக்கும் படிச்சதுங்க அறிவு வியக்க வைக்குது. தூக்கணாங்குருவியோட தொங்கும் கூட்ட பாருங்க. ஆக்கமுன்னா ஆக்கமுங்க குட்டியுண்டு மூக்குல. வித்த காட்டும் திறமையெல்லாம் வெக்கப்பட வைக்குது. விமான நிலைய கூற கூட 3 வாட்டி நுறுங்குது. பறவையெல்லாம் பார்த்து புட்டு விமானம் கண்டு பிடிச்ச நீ. பறவையெல்லாம் பார்த்து புட்டு விமானம் கண்டு பிடிச்ச நீ. பதுக்கிறத குறைச்சுக்கிட்டு பாலங்கட்ட வந்தினா கை2ம் பெருஞ்சிறகு கணக்கில்லாத உறுப்புங்க. காலத்துக்கும் ஒத்துழைக்கும் நின்னு பேசும் யாவையும். வாழுகிற வாழ்க்கையில பார்ப்பதெல்லாம் பாடம்தான். வாழ்ந்து முடிஞ்சு போற வரைக்கும் எதிர்த்து நின்னா வீரம்தான். விதிய நம்பி விளங்கலன்னா எந்த ஊரு நியாயம்தான். மதிய கொஞ்சம் உருட்டி போடு, மற்றதெல்லாம் தெரியும் தான். உடலு ஊனம் பெருசு இல்ல, அவங்க வாழ்க்கை வாழ்ந்து பாரு. உடலு ஊனம் பெருசு இல்ல, அவங்க வாழ்க்கை வாழ்ந்து பாரு. கடலு தண்ணில தூக்கி போட்ட பந்து போல உருண்டுமே. பரபரப்பா காசு பணம், பரபரப்பா காசு பணம் சேர்க்கும் பய நடுவுல
பரபரப்பா காசு பணம் சேர்க்கும் பய நடுவுல பதட்டமேதும் இல்லாமலே சாதிப்பதே பெருமைதான். வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம். கவிதைக்குள் நம்மவர் கோபிநாத், அதனைத் தொடர்ந்து பாவலர் குடியாத்தம் குமரன். சிறகுக்கு வானமும் சிறிதே, கேள்விக்குறியாய் தாய் சொரம் கேட்டே பிறந்தேன், கேலி கூத்தாய் சிறு வயதை ஆட்டத்தோடு கடந்தேன், வேள்வியாய் ஆச்சரியக்குறியாய் படித்தே மகிழ்ந்தேன், தோல்வி தோல் சேர்ந்தும் வெற்றி விலாசத்தை அடைந்தேன், வாழ்வோ இனிது உழைப்பின் இறகை கோர்த்தே சிறகை விரித்தே இமயவானம் தொட்டேன். வாழ்க சிறகுகள். உயர்ந்த மரமாய் பச்சையம் இழந்தே அழிகின்றோம், வளர்ந்த செடியாய் வேர் தேடி உழைக்க மறுக்கின்றோம், உலர்ந்த மரமாய் பச்சையம் கிழிந்தே அழிகின்றோம், வளர்ந்த செடியாய் வேர் தேடி உழைக்க மறுக்கின்றோம், தளர்ந்தே மனம் வாடி அழுதே விதியென மடிகின்றோம், கரைந்தே ஆலமர வாழ்வே தினம் தினம் பரநேட்டி பதுங்குகிறோம். என்னடா உழைப்பு, என்னடா உழைப்பு, எங்கேடா வேலை என எதிர்கொடியோடு திரிகின்றோம். சிறுதொழில் கல் வறுமை வெல், சிறகை விரி மேக வானமும் வசப்படும், பொன்விளையும் பூமி இது பொன்னான அழகு தேசம் இது, மண் தஞ்சையிலே நிமிர்ந்தே நெல் சேருமது, விண் மழையென தாமர பரணியிலோ அலை கழித்த நீர் இறையது. பொன்விளையும் பூமி இது பொன்னான தேசம் இது, மண் தஞ்சையிலே நிமிர்ந்தே நெல் சேருமது, விண் மழையென தாமர பரணியிலோ அலை கழித்த நீர் இறையமது, தென் கோளாறிலோ தங்கமாய் மண்ணெல்லாம் தகதகுக்கும், இரும்புக்கு டாட்டா போல கால் செருப்புக்கு பேட்டா போல, வளர் உழை பெரு தொழில் கல் இமயமும் உன் இடுப்புக்கு கீழே, அரிதாரம் பூசாதே அதிரோகனாய் எழுந்தே உழை, அடிநாத முழக்கமிட்டு இரும்பென வளைந்தே கழி பிழை, படி சண்டை கழித்தே சந்தியிலே சந்தையிட்டு தழை, துடிப்பும் படிப்பும் உழைப்பும் அனைத்தே நில் சிறகு விரித்தே மேகம் பிடி, அச்சத்தை துச்சமாக்கி அக்னியில் குளிர் நீராடி ஆள்பவரோடு போராடி கரை நிறை பந்தாடி இருள் சேர்த்தே உழைத்தாடி கரம் சிரம் விரித்தாடி வானத்தோடு, வானமும் சிறகுக்கு அடிமைதான். வாழ்த்துக்கள். குடியாத்தம் குமரன், அவரை தொடர்ந்து பாவலர் சண்முகம். அனைவருக்கும் வணக்கம். அன்புடைமை சிறகிற்கு உறவுவான் சிறிது, பண்புடைமை சிறகிற்கு ஒருமைப்பாட்டுவான் சிறிது, அறிவு சிறகிற்கு அறிவியல்வான் சிறிது, சிரிப்பு சிறகிற்கு கவலைவான் சிறிது, சிந்தனை சிறகிற்கு கல்விவான் சிறிது, பட்டணத்தார் துறவுக்கு காதெழுந்த ஊசி சிறிது, அருணகிரி துறவுக்கு அக்கா வாக்கு சிறிது, புத்தஞான வானிற்கு போதி சிறகு சிறிது, அகிம்சை சிறகிற்கு விடுதலை வான் சிறிது, சிறுதாலி சிறகிற்கு இல்வாழ்க்கை சிறிது, எழுதுகோல் சிறகிற்கு இலக்கியவான் சிறிது, உப்பு சிறகிற்கு உணவுவான் சிறிது, அடங்காத யானைக்கு அங்குசம் சிறிது, மின்மினி பூச்சிக்கு இரவுகள் சிறிது, கற்பு சிறகிற்கு மதுரையும் சிறிது, அமுத சுரபி முன் உலக பசி சிறிது, உச்சாணி போவதற்கு அச்சாணி சிறிது, உறவு சிறகிற்கு ஒற்றுமைவான் சிறிது, திராவிட சிறகிற்கு தேசியவான் சிறிது,
இன்ப சிறகிற்கு துன்பவான் சிறிது, ஊக்க சிறகிற்கு உலகவான் சிறிது, முயற்சி சிறகிற்கு மூலகவான் சிறிது, உயர்தமிழ் சிறகிற்கு உலக மொழிவான் சிறிது, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்னும் சிறகின் முன் எல்லாமும் சிறிது. வணக்கம். கும்பகோணம் பாவலர் மணி வா சண்முகம், அவரை தொடர்ந்து கவிஞர் நல் செய் சிவலிங்கம். அன்னை தமிழுக்கும் தலைமைகளுக்கும் அவையோருக்கும் வணக்கம். சிறகுக்கு வானமின் சிறிது, எழுசீர் விருத்தம் ஆறுமா ஒரு காய், கிண்ணம் நிரம்பி வழியும் பாலே கிணறாய் தோன்றும் எறும்புக்கு, அன்னப்பறவை அழகு திறக்க அடங்கி போகும் வயிற்றுக்குள், சின்னஞ்சிறிய குஞ்சிக்கங்கே சிறகு முளைக்க என்னாகும், முன்னர் பெரிதாய் முடியாவானம் முழுதாய் அடங்கும் சிறகுக்குள், நீச்சல் கற்று நீரில் குதிக்க நெடுமா கடலும் சிறிதாமே, வீச்சு தெரிந்து வேலும் இருந்தால் வேங்கை களிரும் வெல்லலாமே, மூச்சு பயிற்சி முழுதாய் கற்று மூழ்கி எடுப்பார் முத்தள்ளோ, பேச்சு பயிற்சி பெரிதாய் கண்டார் பின்னால் செல்லும் உலகன்றோ, கணினி கைக்குள் வந்த பின்னால் கணக்கு எல்லாம் எளிதாச்சு, பணிவு கொண்ட மனிதனுக்கு பாரமெல்லாம் லேசாச்சு, துணிவு மிக்க மனமே பெற்றால் துயரம் நெருங்க பயமில்லை, கனிவு இரக்கம் கருணை மிக்கார் கண்ணீர் வெல்லா இடமில்லை, கனிவு இரக்கம் கருணை மிக்கார் கண்ணீர் வெல்லா இடமில்லை, எண்ணி கருமம் செய்வார் முன்னே என்றும் தோல்வி தெரிவதில்லை, எண்ணி கருமம் செய்வார் முன்னே என்றும் தோல்வி தெரிவதில்லை, மண்ணில் மாற்றார் நலமும் துயரும் மதித்து நடந்தால் பகையில்லை, மன்னித்தருளும் மனிதர் கண்டால் மற்றோர் கடவுள் தொழ வேண்டாம், மன்னித்தருளும் மனிதர் கண்டால் மற்றோர் கடவுள் தொழ வேண்டாம், கன்னித் தமிழின் கவிதை படித்தால் கருத்தில் பெறுவோர் மொழி வேண்டாம், அலையில் பலமும் அடியில் வலுவும் இருக்க இலவும் காப்பது மேன், நிலவும் உலகில் நேர்மை குலைக்கும் நிலையைக் கண்டு அஞ்சுவதேன், செலவும் வரவும் சீராய் வேண்டி சிறகை விரித்தால் சிறப்பில்லை, நிலவு உழவும் நீலவானை நெருங்கி அளக்க சிறப்பன்றோம். வாய்ப்புக்கு நன்றி. கவிஞர் நல் செய் சிவலிங்கம், அவரை தொடர்ந்து சாலை சத்தியன். தமிழுக்கும் தகை சான்றோருக்கும் பணிவான வணக்கங்கள். சிறகுக்கு வானம் சிறிதே, சிறகினை விரித்தால் வானம் சிறிதனும் சிந்தனையற்று வாழுகிறோம், குறுமதி கொண்டோர் வளமுடன் வாழ்ந்திட விரித்த வலையில் வீழுகிறோம், மதுவும் சூதும் நம்மை மயக்கிட வஞ்சகர் எடுத்த தந்திரங்கள், அதுவும் இன்றி நம்மை வீழ்த்திட அவரிடம் பல பல மந்திரங்கள், இளைஞர் கையில் எதிர்காலம் என சொல்லியே உன்னை எய்த்துகிறார், எதிர்காலம் இளைஞர் கையில் என சொல்லியே உன்னை எய்த்திடுவார், மலையென நின் தோல் உயர்ந்திடும் நாளில் மடிந்திடும் புல்லர்கள் பொய்முகங்கள், உன்னால் முடியும் உழைத்தால் விடியும் என்பது மெய்தானே, முன்னோர் வழியில் முயன்றால் முடியும் என்பது உந்தன் கைதானே, நட்சத்திரங்களை கணக்கிடும் திறமை உன்னிடம் உள்ளது அறிந்து கொள், நட்சத்திரங்களை கணக்கிடும் திறமை உன்னிடம் உள்ளது அறிந்து கொள், வஞ்சகர் சூழ்ச்சியின் வலைகளை அறுத்து வெளியே வந்ததும் தெளிந்திடுவார், உடுக்க உடையும் உண்ண உணவின்றி இன்னும் பல கோடி இன்னும் வாழ்வோர் பல கோடி, உடுக்க உடையும் உண்ண உணவின்றி இன்னும் வாழ்வோர் பல கோடி, படுக்க ஓரிடும் எல்லா நிலையில் பலர் படுக்கும் இடமோ தெருக்கோடி, வயிற்று பசியை தீர்க்கும் உழவன் வாழ்வில் சிறிதும் மாற்றமில்லை, வலியை போக்கிடும் உயிரை காக்க மருத்துவர் குறையிலும் மாற்றமில்லை, தெருவை கூட்டி நோயை விரட்டும் தூய்மையர் துயரும் தீரவில்லை, வேர்வை சிந்தி உழைக்கா பலருக்கு எப்படி வந்தது போக நிலை, அவனை இவனை எவனை நம்பியும் அவர்கள் பின்னே ஓடாதே, அவனை இவனை எவனை நம்பியும் அவனை இவனை எவனை நம்பியும் அவர்கள் பின்னே ஓடாதே, அவனே வருவான் கும்பிட்டு தொழுவான் அவன் தரும் பொருளில் மயங்காதே, பொய்யும் புரட்டும் பேச்சினில் வைப்பான் அத்தனை முறையும் மனமேற்று,
பொய்யும் புரட்டும் பேச்சினில் வைப்பான் அத்தனை உரையும் மனமேற்று நீதியும் நேர்மையும் பேசுவோர் நம்மோர் சிந்தனை செய்து எடையேற்று நீதியும் நேர்மையும் பேசுவோர் நம்மோர் சிந்தனை செய்து எடையேற்று கொள்ளையடித்து கோடிகள் சேர்த்து கொண்டு குவிக்கிறார் வெளிநாட்டில் கொள்ளையடித்து கோடிகள் குவித்து கொண்டு சேர்க்கிறார் வெளிநாட்டில் வல்லமை படைத்த இளைஞனே உன்னை வறுமையில் வைத்தார் உள்நாட்டில் எத்தனை காலம் மித்தனை பொறுத்து இப்படியே நீ வாழ்வது எத்தனை காலம் மித்தனை பொறுத்து இப்படியே நீ வாழ்வது அத்தனை கதைக்கு முடிவுரை எழுது நிச்சயம் பகைவர் வீழுவது. நன்றி, வணக்கம். சாலை சத்யன், அதனைத் தொடர்ந்து கவிஞர் முருகபாண்டியன். இந்த மாபெரும் அவையில் அமைந்திருக்கும் நடுவர் பெருமக்களுக்கும் இந்த அவையில் அமைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கத்தை கூறி, சிறகுக்கு வானமும் சிறிதே, அன்னையின் கருப்பைக்குள் அணுவாய் நுழைந்த அளவில் உயிர் அணு சிறியதுதான். அன்னையின் கருப்பைக்குள் அணுவாய் நுழைந்த அளவில் உயிர் அணு சிறியதுதான். ஆனால் அது ஆறறிவு உடலெடுத்து வளர்ந்து அறிவினை பெருக்கி ஆற்றும் ஆற்றலோ பெரிதுதான். ஆகாயமளாவிய விருட்சமே ஆனாலும் அதன் வித்து மிகவும் சிறிதுதான். ஆகாயமளாவிய விருட்சமே ஆனாலும் அதன் வித்து மிகவும் சிறிதுதான். மிளகு மிகவும் சிறிதுதான், ஆனாலும் அதன் மருத்துவ குணம் பெரிதுதான். கடுகும் கூட மிகச் சிறியதுதான், அதன் காரம் சிறிதும் குறையாது. உழைக்கும் உழைப்பாளியின் வியர்வை துளியும் சிறிதுதான். உழைக்கும் உழைப்பாளியின் வியர்வை துளியும் சிறிதுதான், ஆனால் உழைப்போ பெரிதுதானே. காட்சியினை காட்டுவிக்கும் கண்மணி சிறியதுதான், ஆனாலும் அது காட்டுவிக்கும் காட்சி தெள்ள தெளிவாக மிக பெரிதல்லவா. மழலையின் மொழி சிறியதுதான், மழலையின் மொழி சிறியதுதான் அம்மா. அதில் நாம் அடையும் மகிழ்ச்சி பெரிதன்றோ. நாம் எழுதும் எழுத்தின் மேல் வைக்கும் புள்ளியும் சிறிதுதான். நாம் எழுதும் எழுத்தின் மேல் வைக்கும் புள்ளியும் சிறிதுதான், எனினும் அதனின் பொருள் மிக பெரிதல்லவா. வாசலில் பெண்களிடம் கோலம் எத்தனை பெரிதெனினும், வாசலில் கோலமிடும் பெண்கள் கோலம் எத்தனை பெரிதெனினும் அதன் அடிப்படை சிறிய புள்ளி என்றோ. அவ்வளவு ஏன் இக்கவிதையை எழுதிய ஏ4 பேப்பர் பெரிதாயிருந்தாலும் இதை எழுதும் என் பேனா எழுதுகோலின் முனை மிகச் சிறிதுதானே என்று கூறி அனைவருக்கும் வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். முருகபாண்டியன், அதனைத் தொடர்ந்து அனுராதா சௌரிராஜன். அனைவருக்கும் வணக்கம். அவையோருக்கும் நடுவருக்கும் என் தமிழ் வணக்கம். சிறகுக்கு வானமும் சிறிதே, தேன் சிட்டும் சிறகசைத்து உழைப்பில் உண்ணும் திருந்தாத சில பேர்கள் திருடி தின்பர். தான் மட்டும் வாழ்வதற்கு தலை போட்டோர்தம் தந்திரத்தின் மந்திரத்தால் தயக்கம் பெற்றார். கூண்பட்டு கும்பிட்டு நிமிர் விளந்தாய், குறைவட்ட சிறகென்று குறுகிக் கொண்டாய். வான் தொட்ட அறவுணர்வால் உயரம் தொட்டார், வள்ளுவர் தன் திருக்குறளால் உலகை வென்றார். அறிவியலின் ஆற்றலால் நாம் அடைந்த தூரம் ஆய்ந்தறிந்தால் விண்ணார வியந்தே போவோம். செறி வானில் செயற்கைக்கோள் வானை சுற்றும், செறி வானில் செயற்கைக்கோள் வானை சுற்றும், கீழே செலுத்துகின்ற ஊர்திக்கு வழியும் சொல்லும். அறியாத உலக நகர் அறிய வைக்கும், அகமகிழ காணொலியில் அளாவ வைக்கும். நிறைமதியில் விண்கலத்தை தரையிறக்கி நிலத்தூர்தி இயங்க வைத்து மலைக்க வைத்தார். அற உணர்வு உளத்தாற்றல் சிறகாய் மாற, அறியாமை
மது மத தீ எரிக்கும் நாளில் மரத்தமிழர் மாண்பென்றே வரப்பதேது? மடிகொண்ட மாசு மனம் துறக்கும் வேளை சிறகளக்கும் வானமும் தான் சிறிதாய் மாறும். தென்மதுரை கீழடியும் தொன்மை சாற்றும் பிறப்புக்கும் உயிர்க்கென்று பேதம் விட்ட பேரன்பின் பண்பாட்டை உலகம் போற்றும். நன்றி, வணக்கம். அனுராதா சௌரிராஜன், அதனைத் தொடர்ந்து வேலாயுதம். அனைவருக்கும் பணிவான வணக்கம். சிறகுக்கு வானமும் சிறிதே. நாட்காட்டி தாளை நேற்றென கிழிக்கிறோம். கிழிக்கும் முன் நேற்றென்ன கிழித்தா என கேட்கிறது. நிதர்சனங்களை கூட்டியே நியாய அநியாயங்கள் காட்டுகிறது. கண்ணியம் கயமைகளை கண்காணிக்க வைக்கிறது. நடைமுறைகள் நியாயமாக, நியாயங்கள் நடைமுறையில் இல்லை. நேர்மையை கையாளாததை கூர்மையாய் குத்தி காட்டுகிறது. எங்கிருந்து நல்லவைகளை இங்கிதமாய் உணர்வது? எதை தேர்வு செய்து விதைத்து பயிர் வளர்ப்பது? எத்தனை தடைகள் இடையில் இடை மறிக்கிறது. அத்தனையும் ஒரு கை பார்த்து செத்தாலும் சுகமே என சொல்வர். சத்திய இலக்கில் பயணித்து சாதித்து சரித்திரத்தில் நிற்பவர். எப்படி எங்கிருந்து இவர்கள் இதை பெற்றார்கள்? செப்படி வித்தைகளின் சூத்திரங்கள் சொல்லும். சத்தியம், நேர்மை, நித்தியம், ஈடுபாடு, செயல்வேகம், ஆர்வம் இவர்களின் நிலைப்பாடு. ஒத்திகை பார்த்திடாது வெற்றி இவர்கள் வாசலில் நிற்கும். களையவும் முடியாது, கலைக்கவும் முடியாது. நடக்கும் தயக்கங்கள் கிடக்கும் இவர்கள் காலடியில். தடம் பார்த்து நடக்கும் 900 ஒருவர் அல்ல, தொலைநோக்கு பார்வையால் தடம் பதித்து நடப்பவர். மூடர்கள் மனம் மாற முன்னோடிகளாய் இருப்பவர். மனித விழுமங்கள் மனதில் எழுகிறது. வீழ்கிறது அநீதி, வாழ்கிறது அமைதி. சிறப்பு சிந்தனை செயலானால் சிறகுக்கு வானமும் சிறிதே. சிறப்பு சிந்தனை செயலானால் சிறகுக்கு வானமும் சிறிதே. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. வேலாயுதம், அதனைத் தொடர்ந்து லிங்கேஸ்வரி. அன்னை தமிழை வணங்கி பண்ணை தமிழில் கவிபாட வந்திருக்கும் இந்த எளியோரின் வணக்கம். சிறகுக்கு வானமும் சிறிது. சிந்தனை சிறகை விரித்து வானத்தை சிறிதாக்கலாம். அறியாமை அகற்றி அன்பின் ஒளியை பரப்பலாம். உள்ளங்களில் உறவாடும் உரிய குணங்களை பேணலாம். பகமையை நீக்கி கரம் கோர்த்து நடக்கலாம். பேதமற்று பயணித்து புது யுகம் படைக்கலாம். சமத்துவ பாதையில் சரிநிகர் சமானமாய் பயணிக்கலாம். சாதி மதம் என பிரிக்கும் வேலியை தாண்டலாம். மனித நேயம் எனும் ஒற்றை செடியை உலகமெல்லாம் நடலாம். பசியின் குரல் கேட்கும் வேளையில் பகிர்ந்தே உண்ணலாம். பசியின் குரல் கேட்கும் வேளையில் பகிர்ந்தே உண்ணலாம். கண்ணீரை துடைத்து கருணை வெள்ளம் பாய்ச்சலாம். பொய்மையின் கோட்டை அழித்து உண்மையின் கோபுரத்தை எழுப்பலாம். மக்களின் மனதில் மாற்றத்தை விதைக்கலாம். பேனாவின் நுனியில் உண்மையை சித்தரிக்கலாம். பழமையின் விலங்கை உடைத்து பகுத்தறிவு புகட்டலாம். புத்தகங்களை புரட்டி புதிய உலகை கண்டறியலாம். பறவைகளாய் பறந்து பார்வையை விசாலமாக்கலாம். பெண்ணியம் போற்றி பாரதியின் கனவை நனவாக்கலாம். பேச்சிலும் செயலிலும் அன்பை விதைத்து புன்னகையை பரிசளிக்கலாம். உழைக்கும் மக்களின் உரிமைக்கு தோள் கொடுக்கலாம். அன்பெனும் நதியில் ஆனந்தமாய் நீந்தலாம். இயற்கையோடு இணைந்து இன்புற்று இருக்கலாம். என்ன சிறகை விரிப்போம், வானமும் சிறிதாகவே. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்த்துக்கள். லிங்கேஸ்வரி, அவரை தொடர்ந்து
மதுரவி மரத்தமிழன். அன்னை தமிழுக்கு என் முதல் வணக்கம். சபையோருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைப்பு: சிறகுக்கு வானம் சிறிதே. சிறகுக்கு வானமும் சிறிதே, சிறகடித்து பறக்கும் பறவைக்கு வானமும் சிறிதே, உற்சாகமாய் உலகை வலம் வர விண்ணை தேடுதே. முயற்சியுடன் முன்னேறிட வெற்றி நிச்சயமே, எண்ணத்தில் எழுச்சி இருப்பின் இமயமும் எட்டும் தூரமே. எண்ணத்தில் எழுச்சி இருப்பின் இமயமும் எட்டும் தூரமே. உள்ளத்தில் உறுதி இருப்பின் கடல் பரப்பும் கடுகளவே. உள்ளத்தில் உறுதி இருப்பின் கடல் பரப்பும் கடுகளவே. துணிந்தெழுந்து செயலாற்றிட தூளாகும் பெரும் மலையே. துணிந்தெழுந்து செயலாற்றிட தூளாகும் பெருமலையே. சிந்தனை சிறகுகள் சிறகடித்து பறந்தாலே, சிந்தனை சிறகுகள் சிறகடித்து பறந்தாலே, வையமும் நமக்கு வழித்தடம் அமைக்குமே. வையமும் நமக்கு வழித்தடம் அமைக்குமே. வைகரையை நேசிக்கும் வானம்பாடிகளாய் வலம் வர, வைகரையை நேசிக்கும் வானம்பாடிகளாய் வலம் வர, விழிகளின் உறக்கத்தை வீசி எறிந்துவிடு. விழிகளின் உறக்கத்தை வீசி எறிந்துவிடு. புதிய விடியலில் பூபாலம் பாடிடு. வாழும் நிமிடத்தை வளமுடையதாய் ஆக்கிடு. நரம்பு நாளங்களில் வீரராகம் மீட்டிடு. நரம்பு நாளங்களில் வீர ராகம் மீட்டிடு. உந்தன் கால் தடங்களை கல்வெட்டாய் பதித்திடு. உந்தன் கால் தடங்களை கல்வெட்டாய் பதித்திடு. செயல் முழக்கத்தை சிந்தனையில் எழுப்பிடு. இலக்குகளை எதிர்நோக்கி பயணத்தை தொடர்ந்திட்டால், இலக்குகளை எதிர்நோக்கி பயணத்தை தொடர்ந்திட்டால், மேற்கிலும் உதயம் பொற்கரங்கள் வீசி வரும். மேற்கிலும் உதயம் பொற்கரங்களை வீசி வரும். சுணங்காமல் இறை தேடும் பறவையும், சுணங்காமல் இறை தேடும் பறவையும், காற்று சுழலடித்தால் போதும் எங்கே ஓய்வதில்லை. காற்று சுழலடித்தால் போதும் என்று ஓய்வதில்லை. கடும் உழைப்பொன்றே இப்பாரினில் உயர்த்தும். கடும் உழைப்பொன்றே இப்பாரினில் உயர்த்தும். உணர்ந்திங்கு முயற்சித்தால் ஓங்கும் வாழ்வும். மண்ணிலே மலையை சிறிதாக்க, நெஞ்சிலே ஊற்றெடுக்கும் சீர்பெரும் சிந்தனையை வலுவாக்கு. மண்ணிலே மலையை சிறிதாக்க, நெஞ்சிலே ஊற்றெடுக்கும் சீர்பெரும் சிந்தனையை வலுவாக்கு. துணிச்சலை தொடக்கமாக்கிக் கொண்டேயானால், துணிச்சலை தொடக்கமாக்கிக் கொண்டேயானால், அகிலமும் அற்றதை தூவும் உணர்ந்தேடு. சிறகுக்கு வானம் சிறிதே. கவிதைக்கு நன்றி, வணக்கம். மதுரகவி மரத்தமிழன். அவரை தொடர்ந்து ஞான ரவிச்சந்திரன். நடுவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். சிறகுக்கு வானமும் சிறிதே, சிந்தை கலங்க வேண்டாம், சீரிழந்தேன் என நினைக்க வேண்டாம். விந்தை செயல் மனிதரெல்லாம் கந்தையதும் அணிந்ததுண்டு. ஏழையென நாம் இருக்கோம், ஏங்கித்தான் திரிய வேண்டாம். கோழையென ஆகாமல் கொள்கைக்காய் போராடு. பாலை நிலந்தனிலும் பைஞ்சுனை நீர் மறைந்திருக்கும். வேலை வரும் வரையில் விழிப்புடனே செயலாற்று. பொங்கும் எழில் பூமியதில் தங்கும் நவ மணிகளதும் போராடி பெற்றதுதான், பொசுக்கென்று வந்ததில்லை. விடியென்றால் விடியாது, மடி நீக்கி களமாடு. வேதனையின் தீ அணைக்க விரக்தியது உதவாது. போர்முகத்தில் நின்று கொண்டு புன்னகைப்பூ சிந்தாதே. உழைப்பு வேர்நிலத்தில் பாயாமல் வெற்றி மலர் பூக்காதே. எண்ணச் சுடர் ஏற்றி வைத்து எத்திசையும் ஒளிவாச்சு. என்னும் செயல் யாவிலுமே இன்பச் சுடர் தேடி வரும். திட்டம் தனை முன்னெடுத்து தீர்க்கம் அதிலே நட்டு வையும். நட்டம் என்ன போடாபோ, நாளை விடியும் நம்பியிரு. கத்துங்கடல் பெரிதென்று கட்டுமரம் சோர்வதில்லை. கார்மேக திரள் கண்டு கதிரவன் தான் நிற்பதில்லை. சிந்தைதனை நிலை நிறுத்தி சீருழைப்பை விதையாய் போடு. சிலிர்க்கின்ற வெற்றி தரும் சிறகுக்கு வானமும் சிறிதே. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். ஞான ரவிச்சந்திரன். அவரை தொடர்ந்து தமிழ் பாரதி.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். சிறகுக்கு வானமும் சிறிதே. வெறும் இறகல்ல விழுந்து கிடக்க பறக்கும் பருந்தின் சிறகு திறந்து பார். வாசல் விடியிலே வானம் வழிவதை பூசிக்கொள் சந்தனம் என்று. சொந்த தலையை சொறிவதற்கு யார் வருவார் தந்துதவ என்றே நீ இயங்குவதா? எந்த மலையும் உனக்கு மடுதான், மருண்டு மலைக்காதே, மாறி எழு. வெற்று நெருப்பல்ல வெஞ்சாம்பல் ஆவதற்கு சுற்றி வருகின்ற சூரியன் நீ. வெற்றி வெறுங்கைக்கு வந்திடுமா? வேட பலத்தை பெருங்கைக்கு தானே வரும். என்று விடியல் என்று ஏங்கியே மண்ணிடம் அன்றாடம் மன்றாடுகின்றாய் நீ. நின்று எதிர் நோக்கு நீ. நிற்கும் பார் ஒன்றன் நிழலுமே. தேக்கினால் ஆற்றுக்கும் கேடு. நின்று ரசிக்க நிலவல்ல, பந்தயத்தில் வென்று ருசிப்பதே வேண்டியது. உன்னையே மென்று விழுங்க முதலைகள் காத்திருக்கும். நின்றால் சிறகும் இறகு. வானம் பெரிதல்ல, வையம் பெரிதல்ல, காணும் கடலும் பெரிதல்ல. மீனும் பறவையும் மானுமே பெற்ற நம்பிக்கை சிறகு முன் யாவும் சிறிது. நன்றி, வணக்கம். தமிழ் பாரதி, அவரை தொடர்ந்து கலைவாணி குணபாரன். அனைவருக்கும் இனிய தமிழ் வணக்கம். வெளிச்சம் வரும் முன் இருளும் கருப்புதான். முயற்சிகள் வெற்றியாகும் முன் தோல்விகளும் வலிகள் தான். வலிகளை தாங்கினால்தான் வெற்றியின் வாசல் திறக்கும். தோல்விகளை ஆராய்ந்தால்தான் சறுக்கலின் சாராம்சம் புரியும். புரிந்தால்தானே சறுக்காமல் ஏற முடியும் வெற்றியின் படிக்கட்டுகளை. துணிந்து பாரேன், துக்கங்கள் எல்லாம் தோல் தூளாகும், சொர்க்கங்களது கை சேரும். வானம் பெரிதுதான், அதனினும் பெரியது உனது மனமெனும் ஞானம். திறந்து பார், பறந்து பார், உன் எண்ண சிறகுகளினும் அந்த எல்லையற்ற வானம் சிறிதாகத்தான் தெரியும். நினைப்பதில் மட்டும் கிடைக்காது வெற்றி, முனைப்பதிலும் இடைவிடாது பயிர்ப்பதிலுமே வசப்படும். வசந்தங்களும் வரவேற்கும், வண்ணங்களாய் சொலிக்கும். சிறகுகள் இலகுவாகி இமயம் தொடும், இறகுகள் இதமாகி இதயம் தீண்டும். இன்பக்கூடு எளிதாகும், விண்ணோடு மண்ணும் உனதாகி சிலிர்க்கும். உயரங்கள் உனை அழைக்கும், வைரங்களாய் பாவாயிரம் பைந்தமிழில் படைக்கும். நாளை நீ இல்லாமல் போகலாம், ஆனால் நீ இருந்ததற்கான தடயங்கள் இருக்கட்டும். ஆம், இன்று தடைகளை தாண்ட தயங்காமல், தளர்ந்து போய் வீழாமல் வீரமோடு பறக்க துணிந்து பார். எல்லையற்ற வானம் அது உன் சிறகிலும் சிறிதாகும். நன்றி அனைவருக்கும். கலைவாணி குணபாரன், அவரை தொடர்ந்து மீனாட்சி சுந்தரம். அன்னை தமிழை வணங்கி அவையோர் அனைவரையும் வணங்கி நாம் கவிதை குறிச்சு. சிறகுக்கு வானம் சிறியதே, மாநிலருக்கு எண்ணங்கள் வண்ணங்களாய் விரியும் பொழுது. வானம் கூட சிறியதே, சிற்பியின் வடிக்காத வடிவத்தை காற்றில் மேக கூட்டங்கள் செதுக்கி விடுகிறது. என் கற்பனை தோட்டத்தில் மேகங்கள் பாறைகளாகும். காற்றை கிழித்தி போகும் ஏவுகணைகள் ஏகாதிபத்தியத்தை எடுத்து செல்வது நியாயமா? வயிற்றை குடைந்து வறுமை கோடுகள் சாட்டைகளாய் தொங்க விரித்த சிறகை உதறி பார்க்கிறேன். உதிரும் போது எமது குருதியும் கொட்டுகிறது. வானமோ மழையென கருதி சிலாகிக்கிறது. யுத்த பூமியை கடக்கிறேன், பூமியை பங்கு போட்டு உண்ணும் குழந்தைகள். ஆம், வானம் சிறியதே, தொலைநோக்கு எண்ணத்துள் தொல்லைகள் நம் சிறகை உடைக்காமல் இருந்தால் போதும். மீதம் உள்ள பிஞ்சுகளாய் என் சிறகுகள் விரிக்கிறேன். வேதனை கடலில் மூழ்காமல் காற்றை இலவசமாக கொடுக்கிறேன். என் சிறகுகள் முயற்சிப்பவர்களை தாங்கி பிடிக்கும். நம்பிக்கை நம் உணர்வை, அது வானத்தையும் தாண்ட வேண்டும். வேற்று கிரகத்தில் ஆள் சேர்ப்பு நாடகம், நையாண்டி பேச்சு போல் இதுவும் பழகி போயாச்சு. பெண்ணின் உரிமையை கேட்க அவர்கள் கையை விரித்த அவலம், குழந்தைகள் நிலையை கேட்க வார்த்தைகள் கருகும் வாடை வருகிறது. என் சிறகுகளுக்கு விரித்து பறக்க வலுவில்லை, ஆனால் மனதின் துணிவில் விஸ்வரூபம் இருக்கிறேன். என்றும் என் சிறகுகளுக்குள் வானம் சிறியதே. என் நம்பிக்கை விரிகிறது, வானத்தை கடந்து கோள்களை கடந்து மேலும் மேலும் உயரே செல்கிறது. செல்ல செல்ல என் சுவாசமே ஆசுவாசப்படுகிறது. ஆனால் என் சிறகுகள் விரிந்த வண்ணம் என் எண்ணங்களை கொண்டு செல்கிறது. பிஞ்சுகளின்
கூக்குரலுக்கு செவிமடுக்காத என் தேசமும் மாறாய ரணத்துடன் இவை மாறும் என்றே கடந்து செல்கிறேன். மேலே மேலே வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் மீனாட்சி சுந்தரம், அவரை தொடர்ந்து ஆர்ஜே செம்பா, அசத்தல் நாயகி எங்கன்னு கேட்குறாங்க. அசத்தல் நாயகி அன்னை தமிழுக்கு வணக்கம். அன்னை தமிழுக்கும் வணக்கம். அவை வணக்கம் அனைவருக்கும். இன்றைய தலைப்பில் சிறகுக்கு வானம் சிறிதே, சிகரத்தை அடைவது எளிதே, உயர்வுக்கு காலம் இனிதே, உழைத்திடு அனைத்துமே நமதே, முயற்சிகள் என்றுமே தொடர்ந்திடு, தளர்ச்சிகள் எதிலுமே நீக்கிடு, அயற்சிகள் அனைத்திலும் வீழ்த்திடு, வளர்ச்சிதான் உன்னிடம் இடம் கொடு, தயங்கினால் முன்னேற்றம் தடையாகும், மயங்கினால் ஒளியதும் இருளாகும், கலங்கினால் துவங்குவது தடையாகும், விளங்கினால் உனக்கெதுவும் விடையாகும், இடரதுவும் எவ்விடமும் உண்டு, இன்னலதை எளிதெனவே கொண்டு, மின்னலென உணராற்றல் கண்டு, கண்ணலென நற்பெயரில் நின்று, சாதனை எதுவும் எளிதில் வாராது, சோதனை இன்றி வெற்றி தாராது, போதனையாக நீயும் கொள்ளாது, வேதனை இல்லா செயலும் கொடாது, முயல்பவருக்கு மலையும் கடுகாம், முயலாதவர்க்கு கடுகும் மலையாம், நலமிட இதை உணர்ந்தால் நாளும் வரலாம், புலனறிவாக்க புகழும் பெறலாம். அசத்தல் நாயகி ஆர்ஜே செம்பா, சென்னை. நன்றி வாய்ப்பிற்கு. மீனாட்சி சுந்தரம், அவரை தொடர்ந்து கடலூர் சின்ன இளங்கோ. அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். அன்னை தமிழ்ச்சங்க நிர்வாகிகள் மற்றும் இங்கு கூடியுள்ள ஆளுமைகள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். சிறகுக்கு வானம் சிறிதே, சிறகுக்கு வானம் சிறிதே, உறவுக்கு தானமும் பெரிதே, சிலருக்கு வாழ்வதும் எளிதே, பலருக்கு உறைவிடம் குறைவே, உலகினில் உயர்வது கனவே, பலவகை பாதைகள் உளதே, நிலத்தினை உழுவது தினமே, சுலபத்தில் வாராது பணமே, மக்களும் சுமப்பது கடனே, சிக்கல்கள் தீராது உடனே, எக்குளம் ஆனாலும் மனமே, பக்குவம் வேண்டும் இனமே, போதிய அறிவுகள் குறைவே, சாதிய மோதல்கள் தருதே, நீதியின் சட்டங்கள் நிறைவே, பாதியில் மூடிய திரையே, திருடிச் சென்றது நேற்றே, குருடு என்கிறது கூற்றே, நெருடுதல் தருமா மாற்றே, வருடுமோ தென்றல் காற்றே, சிறகை விரிப்பது எளிதே, பறவைக்கு இயற்கையில் அழகே, திறமைக்கு புகழும் உரமே, வறுமையில் கிடைப்பது வரமே. அனைவருக்கும் நன்றி. கடலூர் சின்ன இளங்கோ, அவரை தொடர்ந்து சீனி பழனி. அன்னை தமிழையும் அவை தலைமையையும் அரங்கை நிலத்திருக்கும் சான்றோரையும் வணங்குகிறேன். சிறகுக்கு வானம் சிறியதே, சிறகுக்கு வானம் சிறியதே, நம்மின் சிந்தனை களங்கள் அதனினும் பெரியதே, மரத்தமிழன் பண்பாடு மனவானில் சிறகடித்தால் வானத்தின் பரப்பளவு மிக மிக குறைந்திடும். இறந்தும் வாழ்கின்ற எம்மனோர் பெருமைகள்
எண்ணத்தில் சிறகடித்தால் எல்லாமே சிறிதுதான். பறந்து இசைபாடும் பட்டுக்குருவிக்கு பரந்த வானத்தின் எல்லை மிகச் சிறிது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் எனும் எண்ணம் பெருஞ்சிறகை விரித்திட்டால் பெரிய வான் சிறிதாகும். வரமாக தமிழுக்கு வாய்த்த இலக்கியங்கள் வண்ணச் சிறகை விரித்தால் வான் சிறிது. நிறைவான அறங்கள் வாழ்வில் சிறகடித்தால் நீலவான் அவற்றினும் மிகவும் சிறிதன்றோ. விரைவாக விஞ்ஞானம் வெற்றி சிறகடித்தால் விசை தமிழன் சாதனைகள் விண்வெளியை சிறிதாக்கும். திரை நீக்கி வாழ்வியலின் திசை காட்டும் திரு அருட்பா. சிறகடித்தால் பெருங்கருணை வானையே சிறிதாக்கும். மலையோர் கற்பித்த மனிதம் சிறகடித்தால் மாளா பரப்புடைய வானமும் சிரித்திடுமே. உரைக்கும் மொழியிலே உண்மை சிறகடித்தால் உலகமும் வானமும் ஒருங்கே சிறிதாகும். தரை மீது சாதி மத சார்பின்மை சிறகடித்தால் சத்தியமாய் அதைவிட வானவெளி சிறையதே என்று சொல்லி வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி. கவிஞர் சீனி பழனி அடுத்து கவிதை வாசிக்க வேளச்சேரி சுவாமி அவர்களை அழைக்கிறோம். அவரை தொடர்ந்து நேசர் ஈஸ்வரி சுயம்பு. அன்னை தமிழுக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கங்கள். சிறகுக்கு வானமும் சிறிதே. பாதை புரிந்து விட்டால் பயணம் சிறந்துவிடும். பயணம் சிறந்து விட்டால் வாழ்க்கையை மறந்துவிடும். வாழ்க்கையை மறவதற்கு மனிதனே நீ உன் இலக்கை திட்டமிடும். கண்ணையும் கருத்தையும் நேர்கோட்டில் செலுத்தும் பருந்துகள் வெறுமையோடு கூடு போய் சேருவதில்லை. நீ பருந்து பார்வைப்பார். வெற்றி என்பது உன் விரல்களுக்குள் மாட்டிக்கொண்ட பேனா போல்தான். நீ முயன்றால் எழுதும், நீ தூங்கினால் அதுவும் தூங்கும். உழைப்பு என்பது முக்கால் பங்குதான். நீ உண்மை, நேர்மை, சத்தியத்தின் துணை நின்றால் சாத்தியப்படும் வெற்றி முழு பங்கு. விசையுறு பந்தினை போல் விரைந்து சிறகடி, பசையுறு தாடினை போல் கொள்கையில் பற்றுவை. வானம் வசப்படும், வாழ்வும் வசப்படும். விண்கலத்தை தூக்கி சென்று விண்ணில் விடுதலை செய்யும் ஏவுகணை போல் நீ தன்னலத்தில் தொடங்கி பொதுநலத்தில் பரவிடும். சுயநலத்தோடு சுற்றாதே. யாரையோ மகிழ்ச்சிப்படுத்த எதையோ செய்யாதே. நேர்மையின் பாதை விட்டு நகத்தளவும் நகராதே. விளக்கம் இன்னுமா தேவை? உடனே சிறகை விரி, பறந்து மேலே போ. உன் சீரிய சிறகுக்கு வானமும் சிறியதுதான். நன்றி, வணக்கம். நேசன் அவரை தொடர்ந்து வீரமுத்து. சென்னை தமிழ் நகரத்தில் அன்னை தமிழ் வளர்க்கும் பண்ணை தமிழுக்கு வணக்கம். சிறகுக்கு வானமும் சிறிதே. நான் ஒல்லியாக இருக்கிறேன் என புலம்பிய தீக்குச்சி ஒரு நாள் உடம்பை விட்டுவிட்டு தலையை நம்பிய போது காட்டையே தின்பதற்கு தயாரானது. வெளிச்சத்தை எல்லோரும் வெளியே தேடி காத்திருந்த போது தனக்குத்தானே தீக்குளித்த மின்மினி ஒன்று நகலெடுத்த நட்சத்திரமாய் நகர்வலம் போனது. காம்புகளில் கட்டி வைத்தாலும் ஒரு பூ
கோயில் கலசத்தை கனவு காண்கிறது. தலை முதல் கால் வரைதான் நீ என சொன்னவனுக்கு தரை முதல் வான் வரை எனதென சொல். சிறகிலிருந்து இறகு பிடுங்கி காது குடையாதே, ஒரு முறை சிறகுகளால் காற்றையே குடை. உலகம் காலை தேநீருக்கு பால் எடுத்து வைக்கும் முன்பே கனவை நோக்கி கால் எடுத்து வை. உலகம் காலை தேநீருக்கு பால் எடுத்து வைக்கும் முன்பே கனவை நோக்கி கால் எடுத்து வை. அடி விழாமல் காப்பாற்றும் ராசிக்கல் கூட அடிமேல் அடி வாங்கிதான் மோதிரமாகிறது. அந்த புறத்துக்கு ஆசைப்பட்டு அரசனானால் எந்த புறத்திலிருந்து அம்பு வரும் என தெரியாது. அலாவுதீன் விளக்கே கிடைத்தாலும் நீ தேய்க்காத வரைக்கும் எரியாது. சிறகுகளை எவனுக்கும் விசிறியாக்காதே. எண்ணெய் தாளில் ஈசலின் இறகுகள் ஒட்டும், கழுகின் சிறகுகள் ஒட்டாது. பிறந்ததிலிருந்தே வானம் நீலத்தாளாய் நீண்டு கிடக்கிறது. உன் 6 லிட்டர் ரத்தத்தால் ஒரு அசத்தல் கவிதை எழுது. வணக்கம். வீரமுத்து. நான் 4 அடி சிறகு வானத்தை அளந்த பால்வெளி அளந்த சிறகுகளை வணங்குகிறேன். வியாசர்பாடியின் காதலன் ஏவுகணை வானம்பாடி சிறகு நான். இன்று வானத்தையே தோற்கடித்து ஒளியாண்டு வாகனத்தில் சென்று பால்வெளி தேவதையை காதலிக்கிறேன். அலுமினிய விமான பறவை சிறகுகளே எரிந்தாலும் லட்சிய தீப்பந்தமுடன் பறக்கும் பீனிக்ஸ் சிறகு எரிவதில்லை. அமெரிக்காவின் ஆணவ 50% வரி விதிப்பால் துணிவுடன் இந்திய வரி குதிரைகள் அரபி குதிரைகளாகி மிரட்டுகின்றன. பறவையின் ஆன்மா தூதுவன் சிறகு. குண்டு துளைக்காத ஜாக்கெட்டுடன் பறக்கும் உலக அமைதி புறாவே அச்சிறகில் தான் கையெழுத்திடும். சிறகு முத்தமிடாத நிலவுகள் இல்லை, நட்சத்திரம் இல்லை, கோள்களும் இல்லை. திருவள்ளுவரின் சிறகு பேனா திருக்குறளை எழுதியது. பாராசூட்டின் வீரனுக்கும் சிறகே கடவுள். உலக மாற்றுத்திறனாளிகளின் சின்னம் சிறகு. மண்ணிலிருந்தும் விண்ணை தகர்க்கும் ஏவுகணை சிறகு. நாளை பறக்கும் தட்டில் வரும் ஜீவ ராசிகளுக்கும் இயந்திர மனிதர்களுக்கும் சிறகு தலைமையில் திருமணம் நடக்கும். சூரியன் மற்றும் 9 கோள்களை ஈர்க்கும் கருந்துளை காதல், அதனையும் தாண்டி சிறகு பறக்கும். லஞ்சமில்லா ஆட்சி, இலவச கல்வி, இலவச மருத்துவம், விலைவாசி இல்லா உலகம் என லட்சிய சிறகு பறக்கும். சிறகை கண்டு பால்வெளி கடவுளே வணங்குவான். சிறகின் மறுபெயர் கவிதை அதோ அண்ட பெருவெளியால் காதலிக்கிறாள். நன்றி, வணக்கம். ஈஸ்வரி குருநாதன், அதனைத் தொடர்ந்து பிரேமா ஞானமுருகன். அனைவருக்கும் வணக்கம். ஈஸ்வரி குருநாதன், சென்னை. சிறகுக்கு வானமும் சிறிதே, வண்ண எண்ண மனச்சிறகுக்கு வானமும் சிறிதே. என் வண்ண இனச்சிறகுக்கு வானமும் சிறிதே. இங்கே தமிழுக்காய் கூடியிருக்கும் தமிழ் சான்றோர் உங்களின் உணர்வு சிறகுக்கு அந்த வானமும் சிறிதே. நேர்மையில் நெஞ்சை நிமிர்த்தும் நேர்மை சிறகுக்கு வானமும் சிறிதே. நேர்மையில் நெஞ்சை நிமிர்த்தும் நேர்மை சிறகுக்கு வானமும் சிறிதே. எதையும் தாங்கி எதிலும் ஓங்கி யாவும் ஆகி நிற்கும் பெண் சக்தியின் சிறகுக்கு வானமும் சிறிதே. எதையும் தாங்கி எதிலும் ஓங்கி யாவும் ஆகி நிற்கும்
பெண் சக்தியின் சிறகுக்கு வானமும் சிறிதே. அநீதி கண்டு பொங்கும் மனிதனின் நீதி சிறகுக்கு வானமும் சிறிதே. சொல்லலும் கேட்டலும் கெஞ்சலும் கொஞ்சலும் ரசித்தலும் என்று நேசிப்புக்கு இனியவனின் தோள் சாய்ந்து காதல் சிறகுக்கு வானமும் சிறிதே. சொல்லலும் கேட்டலும் கெஞ்சலும் கொஞ்சலும் ரசித்தலும் என்று நேசிப்புக்கு இனியவரின் தோளில் சாய்ந்து கொள்ளும் காதல் சிறகுக்கு வானமும் சிறிதே. 42 ஆண்டுகள் மாதந்தோறும் தமிழ் கூடலில் தமிழை நாளும் வளர்க்கும் பண்ணை தமிழ்ச்சங்கத்தின் தமிழ் நேசிப்பு சிறகுக்கு வானமும் சிறிதே. இச்சங்கம் உயர உயர பறக்கிறது, இன்னும் உயர்ந்து பறக்க போகிறது. 42 ஆண்டுகள் மாதந்தோறும் தமிழ் கூடலில் தமிழை வளர்க்கும் பண்ணை தமிழ்ச்சங்கத்தின் தமிழ் நேசிப்பு சிறகுக்கு வானமும் சிறிதே. அனைவரும் ஒன்றே என்ற சிந்தனை சிறகுகள் நம்மில் பிறக்கட்டும். வானமும் எனக்கு சிறிதென சொல்லி சமத்துவ சிறகுகள் எங்கும் பறக்கட்டும். அனைவரும் ஒன்றே என்ற சிந்தனை சிறகுகள் நம்மில் பிறக்கட்டும். வானமும் எனக்கு சிறிதென சொல்லி சமத்துவ சிறகுகள் எங்கும் பறக்கட்டும். இந்த கவியரங்கத்தில் கவிதை வாசித்த என்னை வாழ்த்தும் உங்கள் வாழ்த்து சிறகுக்கு வானமும் சிறிதே. இந்த கவியரங்கத்தில் கவிதை வாசித்த என்னை வாழ்த்தும் உங்கள் வாழ்த்து சிறகுக்கு முன் வானமும் சிறிதே. நன்றி. பிரேமா ஞானமுருகன், அவரை தொடர்ந்து மொஹீசன் from Madras Christian College. தமிழுக்கும் கவியரங்க தலைமைக்கும் எனது பணிவான மாலை வணக்கம். தலைப்பு: சிறகுக்கு வானமும் சிறிது. 100 மிதியடி ஆழ அழுந்த மிதித்து ஆழ புதைந்த உயிர்மை நான். 100 மிதியடி அழுந்த மிதித்து ஆழ புதைந்த உயிர்மை நான். கவிஞன் ஒருவன் கதறி வடித்து இறுகிய கண்ணீர் படிமம் நான். கவிஞன் ஒருவன் கதறி வடித்து இறுகிய கண்ணீர் படிமம் நான். கருப்பை தப்பி இறப்பில் கிடக்கும் குற்றுயிர் நானோர் சஞ்சீவி காடு. சொல் பொருள் புதையுண்டு பால் நிலம் சுமந்து தோல் புரிந்து தொங்குகிற நாளையும் சுமந்து. சொல் பொருள் புதையுண்டு பால் நிலம் சுமந்து தோல் முறிந்து தொங்குகிற நாளையும் சுமந்து. திருகிய கழுத்து பெருங்கல் இடுக்கில் வலை விரித்ததுண்டா? வலை விரித்த கூண்டோ மண்ணே கல்லறையும். வலை விரித்த கூண்டோ இது மண்ணே கல்லறையும். மண் காரை பொடிய அணையாத சிற்றகள் என் கண் பிதுங்கும் ரணசிவப்பில் அணு உலகின் தீ மூட்டம். மண்காரை பொடிய அணையாத சிற்றகள் என் கண் பிதுங்கும் ரணசிவப்பில் அணு உலகின் தீ மூட்டம். அகாலத்தின் இடைவெளிக்குள் அவகாசம் மரணம் தரும். அகாலத்தின் இடைவெளிக்குள் அவகாசம் மரணம் தரும். திமிரும் உடல் நிலம் உழுது பூ கருகும் வாசனை. திமிரும் உடல் நிலம் உழுது பூ கருகும் வாசனை. உயிருடனே இல்லை நான் என்னை எண்ணில் கரைக்கையில். கண்ணீர் நொதித்து பொங்கி நுரைக்க என் மாநிற சருமம் மொக்காய் எழுந்தது. கண்ணீர் நொதித்து பொங்கி நுரைக்க என் மாநிற சருமம் மொக்காய் எழுந்தது. கூப்பிய கைப்பற்றி காற்று கை குலுக்க விடுதலையின் கணுக்கள் உடலெங்கும் விழிக்க. மூளை முற்றி தலை நெற்றாய் தலை பெருத்த. மூளை முற்றி தலை நெற்றாய் தலை பெருத்த உடலுக்குள் நிலை கொண்டது கருங்கடல். முகை வெடித்த ஆவிக்குள் இருவித்தலை கிளை நீண்டது. முகை வெடித்த ஆவிக்குள் இருவித்தலை கிளை நீண்டது. எண்ணப்பட்டுதலின்றி மேலே உந்த உந்த சுருண்டுவிட்ட மைதடத்தை வலியோடு விரிக்கிறேன். பாஞ்சாலி சேலையென கௌரவ சபையில் பாஞ்சாலி சேலையென வண்ண வண்ண தோகையென
திசையெட்டில் தாவி பாய்ந்து மைல்கள் கோடி நெளிந்து நெளிந்து ஓட அறம் என்னும் நீளத்தில் தோகை இறகு மேலும் உயர இன்னும் இன்னும் அதிகமாக உயர உயர மலை முகடு குன்று மலை சிகரம் என்று முடியும் என்ற என் சிறகு முன் வானமும் சிறிது. வானம் சிறிது, எதையும் அளக்கும் சிறகு முன்னே வானம் சிறிது. நன்றி, வணக்கம். சென்னை கிறித்துவ கல்லூரியில் வந்திருக்கும் மொஹிசன் அவர்களை தொடர்ந்து இரா மஞ்சுளா காந்தி. நீங்க ஆரம்பிங்க. பரவாயில்ல, நீங்க ஆரம்பிங்க. அன்னை தமிழை முன்னம் வணங்கி மின்னும் தமிழ் கொண்டு பண்ணை தமிழ்ச்சங்கத்து அவையோரை யான் வணங்கி தொடக்க விழாவில் வாசிக்க தொடங்குகிறேன் கவிதை. தலைப்பு சிறகுக்கு வானமும் சிறிதே. கடுகு சிறுத்த போதும் கூட காரம் குறுகி போவதில்லை. மிளகு வெயிலில் உலர்ந்த போதும் மிளகு காரம் குறைவதே இல்லை. இலகு நெஞ்சை இரும்பு ஆக்கி உலகு முழுதும் பறந்து மகிழும் அறிஞர் பலரை போல நாமும் சிறிய சிறகு அணிந்த போதும் அகிலமெங்கும் பறந்து போவோம். பறந்து என்னும் பறவை இணை பருந்து என்னும் பறவை இணை அறிந்திருப்போம். அதன் சிறு சிறகு ஒடிந்தால் என்ன செய்யும் என்பதனை அழகு தமிழில் யான் உரைக்க கேளுங்களேன். இருட்டறையில் சென்று தன் அழகினை பாறையினில் தேய்த்திடும் மேனி சிறையெல்லாம் பிடுங்கி போட்டிடும். ஒன்றுமே உண்ணாது ஒவ்வொரு நாளுமே துன்பத்தில் கழித்துதான் புது சட்டை புதுமேனி செங்கூராய் அழகினை பெற்றதும் வானத்தில். செங்கூராய் அழகினை பெற்றதும் வானத்தில் மங்காத சூரியனாய் திரிதலையும் அப்பறவை. மங்காத சூரியனாய் திரிதலையும் அப்பறவை. அப்பறவை சிறகுக்கு இவ்வானம் தான் சிறிது. இப்போதே இதை உணர்ந்து சிட்டாக நாம் பிறந்தால் எட்டாத உயரமெல்லாம் திட்டாக நம் கரத்தில் சிட்டனவே வந்தமரும் சந்தோஷ மனங்கமழும். செப்புகிறேன் சிறகுக்கு வானமும் சிறகு சிறிது. நன்றி, வணக்கம். மஞ்சுளா காந்தி. அவரை தொடர்ந்து காஞ்சிபுரம் அசோகன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். சிறகுக்கு வானமும் சிறிதே. கண் காணும் வண்ணமேழாம் காண்போர் சொல்வார், கணக்கில்லா வண்ணம் நான் காண்பேன் கேளீர். எண்ணிக்கை இன்றி என்றன் எண்ணம் காணும் எழில் நிறங்கள் தெரிவதில்லை எல்லோருக்கும். மண் மீது படர் தீமை மாய்த்து நானும் மலையென்றே மேலோங்கி மனிதம் காப்பேன். திண்ணமுடன் நம்பிக்கை தெளிவாய்க்கொண்டு தேர்ந்ததிலும் வென்றிடுவேன் தீர்க்கத்தோடே. முடியாததென்பதென்றன் முன்னே வந்தால் முட்டியதை தகர்த்தெறிந்து முன்னே செல்வேன். அடிக்கின்ற கைகளையும் அணைத்துக் கொண்டே அடியெடுப்பேன், அன்பாலே ஆட்சி செய்வேன். கடிகார முள்போல் நான் கனம் இல்லாமல் களைப்பின்றி கடினங்கள் கடந்தே வெல்வேன். விடுகின்ற நாளெல்லாம் வேர்கள் ஊன்றும் விருட்சங்கள் போல் நானும் விரைந்துயர்வேன். எந்த நிலை வந்தாலும் எளிதாய் ஏற்றே எடுக்கின்ற காரியத்தில் இடுக்கண் நீக்கி முந்தி நின்று போராடி முயன்று வெற்றி முத்தெடுப்பேன் ஆழியில் நான் முனைப்பாய் மூழ்கி. முந்தி நின்று போராடி முயன்று வெற்றி முத்தெடுப்பேன் ஆழியில் நான் முனைப்பாய் மூழ்கி. வந்த நிலை அதை மறந்து வஞ்சம் கொண்டு வடிதவரை பயணிக்கும் வகையற்றோரின் சிந்தைதனை மாற்றிச் சீர் செய்யும் என்றன் சிறகினுக்கு வான் கூட சிறிதென்பேனே.
சிந்தைதனை மாற்றிச் சீர் செய்யும் என்றன் சிறகினுக்கு இவ்வான் கூட சிறிதென்பேனே. நன்றி. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம். காஞ்சிபுரம் அசோகன், அவரை தொடர்ந்து பாபு சசிதரன். வணக்கம். வானம்தான் சிறிது என்று ஓடி வந்தேன். இங்கு வந்த பிறகுதான் தெரிந்தது வெந்தயம் சிறிது, கடுகு சிறிது, மிளகு சிறிது. இப்படியா கவிதை போவது? என் பால் பண்ணை தமிழ்ச்சங்கத்திற்கு நெய்வாசம் ஊறும் என் பம்மல் தமிழ்ச்சங்கத்தின் தலைவணக்கம். நுரைப்பூக்கள் ஓடி வந்து அலை இதழில் முத்தம் சிந்தும் என் காஞ்சிபுரத்து பாலாற்றங்கரையில் அதோ உச்சிவானை முத்தமிட உயர்ந்து நிற்கும் என் பேரறிஞர் அண்ணாவின் மாட மாளிகையில் வாழும் இந்த சின்ன பறவை சின்ன சிறகுகளோடு கவிதை ஏந்தி வருகின்றது. என் செல்லச்சிறகு கொஞ்சம் நீளம்தான், இன்னும் வளர்க்கலாம் என்று ஆசைப்பட்டேன். நிர்மலா, வரி போட்டு என்னை வெட்டி விடாதே. இந்த புறாவின் சிறகுகள் கூட கொஞ்சம் பெரியதுதான். அந்த சிபி சக்கரவர்த்திக்காக அவன் பசையறிந்து என் உயிர் காத்தான். நன்றி சிபி மன்னனி, உன் ஜிமெயில் முகவரி தான். நன்றி அனுப்புகின்றேன். அதோ அந்த வானத்தின் நீல நிறமும் இந்த வானவில்லின் 7 நிறமும் என் வண்ணச்சிறகுகளுக்கு ஈரம் காயாமலே பரிசளிக்கப்பட்டது. நன்றி வானமி. அதியமான் தோட்டத்து அந்த நெல்லிக்கனியை என் சின்ன சிறகுதான் முதலில் சுவைத்தது. 1000 ஆண்டுகளுக்கு முன்பு அவ்வை சுவைத்த அந்த எச்சில் ஈரம் இன்னும் இனித்தது. அடிவானத்தில் இருந்து அழகாய் பறந்தேன். அதோ அந்த உதயசூரியன் என்னை அழகாய் அழைத்தான். காலை சிற்றுண்டி ஊட்டி அனுப்பினான். நன்றி, வணக்கம். பாபு சசிதரன், அவரை தொடர்ந்து காஞ்சிபுரம் விஜயலட்சுமி. குறள் எனது கொள்கை, வள்ளுவர் எனது வாழ்க்கை கடவுள் என்று சொல்லி வானமான பண்ணைக்கும் சிறகு பூட்டிய துரைக்கோவுக்கும் நடுநிலை வானங்கள் நால்வருக்கும் எதிரே இருக்கும் என் சிறகுகள் அனைவருக்கும் இந்த சிறு வானத்தின் பெருவணக்கம். கவிதை சிறகுக்கு வானம் சிறியது. முரண்தான் இருந்தாலும் என்ன, என் வானுக்கு இச்சிறகு சிறியதே. ஒரு வானம் தந்தை, மறுவானம் தாய். அளக்க நினைத்தேன் சிறகுக்குத்தான் வானம் சிறியது. அளக்க நினைக்கும் சிறகுக்குத்தான் வானம் சிறியது. என் சிறகே என் வானம், எனக்கே நான் பறந்து கொள்கிறேன். சிறகுகளால் பின்னப்பட்ட வானம் நான். சிறிதென்றும் பெரிதென்றும் எனக்கில்லை. நானே வானம், நானே சிறகு. பார்த்தபோது எனக்கு சிறகு தந்தால் பறக்க துவங்கினேன். இன்னும் அகப்படவில்லை. அவள் என் வானம், நான் அவள் சிறகு. உங்கள் இறையருக்கு நீங்கள் சிறகாய் இருந்து பாருங்கள். உங்கள் இறையருக்கு நீங்கள் சிறகாய் இருந்து பாருங்கள். நீல வானம் மட்டுமல்ல, எல்லா வானமும் சிறிதாகவே தெரியும். உதவ சிறகை தேடாதீர்கள், சிறகை கேட்காதீர்கள். சிறகாய் இருந்து பாருங்கள். எந்த வானமும் உங்கள் கையில். சுடர் வானம், திரி சிறகு. ஓவியம் வானம், தூரிகை சிறகு. சத்தம் வானம், இசை சிறகு. மொழி வானம், படைப்பு சிறகு. வானமாய் வாழ்ந்தது போதும், வானமாய் வாழ்ந்தது போதும். சிறகு பூட்டி பறந்து பாருங்கள். எல்லாம் உங்கள் காலடியில், எல்லாம் உங்கள் காலடியில். எல்லாம் கிடைக்கும் பண்ணை தாய்மொழியில். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
காஞ்சிபுரம் விஜயலட்சுமி, அவரை தொடர்ந்து குமரகுரு. அனைவருக்கும் வணக்கம். சிறகுக்கு வானமும் சிறிதே, பெண் பிறந்திருக்கிறாள் என்றதும் சலித்துக் கொள்ளும் உலகில்தான் சத்தமில்லாமல் சாதனைகள் படைக்கிறாள் அவள். பூட்டப்பட்ட விலங்குகளை உடைக்க கையில் எடுக்கிறாள் கல்வி என்னும் ஆயுதத்தை. ஏழு பிறவிக்கும் அரணாக்குகிறாள். அறத்தை முழுமையாய் மூட்டை கட்டி அவளை நோக்கி வீசப்படும் அமில சொற்களை விழுங்கியே வளர்கிறாள். ஆண் பெண் இரண்டிற்கும் ஓர் எழுத்தே பேதம். இதில் கீழென்ன மேலென்ன அழுத்தப்படும் ஆதிக்கத்தை கடந்தே வளர துடிக்கிறாள். ஒவ்வொரு நாளும் கண்களில் தேக்கிய இலக்கை ஒளிபரப்பும் வானவில்லாய் வண்ணம் தீட்ட நகலெடுத்த கனவுகளோடு பறக்கிறாள். ஆம், உன் பயணம் வெகு தொலைவுதான், உன் இலக்கும் எட்டும் தொலைவில்தான். ஒருபோதும் கிளையை நம்பி இளைப்பாரி விடாதே, அது எப்பொழுதும் வெட்டப்படலாம். உன் சிறகுகளை விரி, அளந்து விடு வானை, அப்போது உணர்வாய் நீ சிறகுக்கு வானமும் சிறிதே என. நன்றி, வணக்கம். குமரகுரு, அவரை தொடர்ந்து பா குணசேகரன். சான்றோர் பெருமக்கள் நிறைந்திருக்கிற இந்த அவையை வணங்குகிறேன். தலைப்பு சிறகுக்கு வானமும் சிறிது. முத்தமிழின் இனிமை எனும் சிறகுக்கு வானமும் சிறிதே. தீந்தமிழ் காவிய சிறகுக்கு வானமும் சிறிதே. சங்க இலக்கிய சிறகுக்கு வானமும் சிறிதே. வள்ளுவர் சிந்தனை சிறகுக்கு வானமும் சிறிதே. திருமூலர் மந்திர சிறகுக்கு வானமும் சிறிதே. பூங்குன்றன் உலக சிந்தனை சிறகுக்கு வானமும் சிறிதே. அவையின் அறத்தமிழ் சிறகுக்கு வானமும் சிறிதே. இளங்கோவின் சிலம்பு சிறகுக்கு வானமும் சிறிதே. திருத்தக்கர் சிந்தாமணி சிறகுக்கு வானமும் சிறிதே. சாத்தனாரின் மேகலை சிறகுக்கு வானமும் சிறிதே. ஜெயங்கொண்டார் பரணி சிறகுக்கு வானமும் சிறிதே. சேக்கிழாரின் அமுத தமிழ் சிறகுக்கு வானமும் சிறிதே. தேன் தமிழ் தேவார சிறகுக்கு வானமும் சிறிதே. மணிவாசகர் மணிமொழி சிறகுக்கு வானமும் சிறிதே. காவிய கம்பரின் கற்பனை சிறகுக்கு வானமும் சிறிதே. தாயுமானவரின் தெய்வ தமிழ் சிறகுக்கு வானமும் சிறிதே. ஆண்டாளின் அருந்தமிழ் சிறகுக்கு வானமும் சிறிதே. பட்டினத்தார் பாடல் சிறகுக்கு வானமும் சிறிதே. வள்ளல் பெருமான் அருட்பா சிறகுக்கு வானமும் சிறிதே. பாரதியின் அனல்வரி சிறகுக்கு வானமும் சிறிதே. எம் பாவேந்தர் கனித்தமிழ் சிறகுக்கு வானமும் சிறிதே. காஞ்சி தலைவன் அழகு தமிழ் சிறகுக்கு வானமும் சிறிதே. கலைஞரின் எரிமலை தமிழ் சிறகுக்கு வானமும் சிறிதே. கண்ணதாசன் திரைப்பாடல் சிறகுக்கு வானமும் சிறிதே. எண்ணிய எண்ணியாங்கு எய்திடும் தமிழரின் உயர் எண்ண சிறகுக்கு வானமும் சிறிதே. தமிழர் பண்பாட்டு சிறகுக்கு வானமும் சிறிதே. தமிழர் நாகரிக சிறகுக்கு வானமும் சிறிதே. தமிழர் வரலாற்று சிறகுக்கு வானமும் சிறிதே. உன்னத கருத்து சிறகுக்கு வானமும் சிறிதே. அன்னையின் அன்பெனும் சிறகுக்கு வானமும் சிறிதே. தந்தையின் அறிவனும் சிறகுக்கு வானமும் சிறிதே. நல் உறவெனும் சிறகுக்கு வானமும் சிறிதே. காதலியின் கடைக்கன் சிறகுக்கு வானமும் சிறிதே. லட்சிய இளைஞனின் கனவு சிறகுக்கு வானமும் சிறிதே. எப் தமிழ் இளைஞனின் பண்பெனும் சிறகுக்கு வானமும் சிறிதே. சிறந்த கொள்கை சிறகுக்கு வானமும் சிறிதே. நற்றமிழ் கவிஞனின் கற்பனை சிறகுக்கு வானமும் சிறிதே. இந்த அழகிய உலகனும் சிறகுக்கு வானமும் சிறிதே. நம் இதய சிறகுக்கு வானமும் சிறிதே. அழகு வண்ண பறவைகளின் சிறகுகளை பெறுவோம். நம் சிறகை விரிப்போம், வானில் பறப்போம், வானை அளப்போம், தோற்கட்டும் வானம். வாழ்க தமிழ், வெல்க தமிழினம். நன்றி. பா குணசேகரன், அவரை தொடர்ந்து சாக்கிய சக்தி. பண்ணை தமிழ்ச்சங்கம் நிறுவனர் தலைவர் நிர்வாகிகள் அனைவருக்கும் வணக்கம். நடுவர்கள் அனைக்கும் வணக்கத்தை தெரிந்து கொள்கிறேன். சிறகுக்கு வானம் பெரிதல்ல, ஆர்ப்பரிக்கும்
பொங்கும் கடலையும் நுரையாய் அடங்கும், மழையாய் தெரியும் இன்னலும் கடுகாய் மாறும். முடிவு என்பது முதலில் இல்லையே, தன்னம்பிக்கை ஒன்றே செழிப்பாக்கும் வாழ்வை. எதிரை கூட எரிதாய் வெல்லாம், எமனை சற்று தொலைவில் வைக்கலாம். பகலன்றி இருக்க இரவும் வருமே, துன்பங்கள் இன்றி வாழ்க்கையும் உண்டோ. சிறகை விரிப்பாய் சிகரம் தொடவே, சிறகுக்கு வானம் கூட பெரிதல்லவே. சிந்தை தெளிவாய் சிற்றிடம் சேராது, புயலின் பின்னே அமைதியே உண்டு. பிறப்பால் என்றும் பிழை இல்லையே, மனதில் உறுதி என்றால் நன்று. நன்றி, வணக்கம். சாக்கிய சக்தி, அவரை தொடர்ந்து பூபாலன். இங்க வாங்க ஐயா. கவியர் முடியட்டும். அனைவருக்கும் வணக்கம். தமிழுக்கு என் வணக்கம். சிறகுக்கு வானம் சிறியது, வானத்துக்கு விசா இல்லை, பறவைக்கும் விசா இல்லை, மனிதருக்கு மட்டுமே விசா. பூமிக்கும் விசா, சிறகுக்கு மட்டும் இல்லை விசா. வானத்துக்கு சிறகில்லை, சிறகுக்கு வானம் இல்லை. பறக்காத வானம், திறக்காத கானம், எப்படி அதற்கு மட்டும் ஊனம். சிறகுக்கு வானம் சிறியது, அக்னி சிறகுக்கு பூமியும் சிறியது, வானமும் சிறியது. சிறகுக்கு இல்லாத வானம், வானம் இல்லாத சிறகு. தமிழுக்கு சிறகு உண்டு, அதனால்தான் பறந்து கொண்டே இருக்கிறது. கம்பி இல்லாத ஊடகத்தில் அங்கேயும் பரவுகிறது தமிழ். சிறியது சிறகு, பெரியது வானம். வானம் சிறியது, பூமியும் சிறியது, தமிழ்தான் பெரியது. சிறகை கவிதையாக்கி வானத்தை வாசிப்பாக்குவோம். சிறகு நமக்கு போதி மரம், வானம் நமக்கு நீச்சல் குடம். சிறகு நமக்கு சிறை, வானம் நமக்கு அறை. மயில் இறகு நமக்கு மருத்துவம் பார்த்தது, வானமே நமக்கு மெத்தையானது. சிறகுக்கு வானம் சிறியது, வானத்துக்கு சிறகு சிறியது, எமது கவிதை அரியது. தமிழ் வானம், சிறகே அதற்கு கானம். கானா பாட்டால் வானத்தை பாடலாம், பரத பாட்டால் சிறகால் ஆடலாம். நன்றி தமிழுக்கு. கவிஞர் பூபாலன், அவரை தொடர்ந்து முப்பரிமாண மோகன். சிறிது சிறகு பெரிது, வானம் சிறிது. என்னுடைய கேள்வி, எது சிறகு எது வானம்? இந்த கேள்விக்கு பதிலளிக்கிறது எனது கவிதை. சிந்தனைக்கு புத்தகம் சிறிது, பேச்சிற்கு மொழி சிறிது, சேவைக்கு எல்லைகள் சிறிது, வாழ்ந்து முடித்திட வயது சிறிது, உயர்ந்திட சிகரம் சிறிது, சிறகே பெரிது. அது விரிந்தால் காலடிக்கு வரும் கண்டங்கள் என்றும் சிறிதே. வாய்ப்பிற்கு நன்றி. முப்பரிமாண மோகன், அவரை தொடர்ந்து அதிகை முத்தரசி. அனைவருக்கும் மாலை வணக்கம். கவிஞர் முப்பரிமாண மோகன். சிறகுக்கு வானம் சிறியது. நடந்தது போதும், நடந்தது போதும், இனி பறந்து செல்வோம், ஏழு கடலை கடந்து செல்வோம், கவலைகளை துறந்து செல்வோம் வாருங்கள். நடந்து சென்றது போதும், இனி பறந்து செல்வோம், ஏழு கடலை கடந்து செல்வோம், கவலைகளை துறந்து செல்வோம் வாருங்கள். எண்ணத்தை செயலாக்கி, எழுத்தை தவமாக்கி, வானவில்லாய் இயல் இசை கவிதைகள் எழுதி பாடி பறந்து செல்வோம் வாருங்கள். வையகம் முழுவதும் இன்பத்தை, மகிழ்வை, ஆனந்தத்தை ஒவ்வொரு உள்ளங்களிலும், அனைத்து இல்லங்களிலும்
தூவிக்கொண்டே பறந்து செல்வோம் வாருங்கள். இதனால் இடைவிடாது புன்னகை பூ பூக்கும் நமக்கு மனதில் புன்னகை பூ பூக்கும் நம் அகத்திலும் முகத்திலும் மகிழ்வால் பறந்து வாழும் நமக்கு நமது கரத்துக்கு பின்னால் சிறகுகள் இருப்பதை உணர்ந்திடுக. சிறகுகள் பெற்ற கரங்கள் யாவும் பறந்து கொண்டே கரவழி செய்திட, நம் மனங்கள் நிறைந்திட, மகிழ்ச்சி ததும்பிட, முழுநிலவாய் வாழ துவங்கிட, அனைவருக்கும் சிறகுகள் முளைத்திருக்கும் உங்கள் கரங்களுக்கு பின்னால் சிறிது தொட்டு பாருங்கள். சிறகுகள் பெற்ற மனிதா, சிறகுகள் பெற்ற மானுடமே, இனி நடைப்பயணம் எதற்கு? பறந்து வாழ்ந்திடு, நீ கவலைகளை துறந்து வாழ்ந்திடு. நம் சிறகுகளுக்கு இந்த வானம் என்றும் சிறியது. நமக்கு சிறகுகள் தந்த தலைமைக்கும் சிறகுகளுடன் இல்லத்திற்கு செல்லவிருக்கும் அனைத்து கவிஞர்களுக்கும் நன்றி, வணக்கம். இப்படி வந்துரு, வெளியில வந்துரு. அப்பா பேர் சொல்லிட்டு சொல்லு. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பாதிகை முத்தரசு. சிறகிற்கு வானம் சிறிது. உலகில் உள்ள மூளை முடுக்கெல்லாம் உடனே செல்ல வேண்டுமா? உங்களுக்கு அருகாமையில் உள்ள நூலகத்திற்கு உடனே செல்லுங்கள் என்றவர் டெஸ்கார்டஸ். புரட்சி பாதையில் துப்பாக்கியை விட சிறந்த போர்க்கருவி புலன்வழக்கும் புத்தகம் என்றவர் லெனின். நெல்சன் மண்டேலா. அறிவுடை நூல்கள் பல்லாயிரம் அடுக்கடுக்காய் தன்னகத்தை கொண்டதுதானே நூலகம். அறியாமை என்னும் இருளை அறிவுடன் அகற்றுவதுதானே நூலகம். கற்கும் மாவலை தூண்டுவதுதானே நூலகம். கற்பவர்க்கு கற்றுக் கொடுக்கும் கல்வி கூடம் தானே நூலகம். நல்லன கற்பிப்பதுதானே நூலகம். நல்லொழுக்கத்தை நமக்குள் வளர்ப்பதுதானே நூலகம். நமக்கான நம் திறனை நமக்கு உணர்த்துவதுதானே நூலகம். நமக்கான நம் திறனை நமக்குள் வளர்த்தெடுப்பதுதானே நூலகம். நம்பிக்கையை நமக்குள் நன்றாக விதைப்பதுதானே நூலகம். நம்பிக்கையின்படி நம்மை நடையிட விடுவதுதானே நூலகம். நல்லன கற்பிப்பதுதானே நூலகம். நல்லொழுக்கத்தை நமக்குள் விதைப்பதுதானே நூலகம். படிக்க வரும் மக்களை படிப்படியாய் பண்படுத்துவதானே நூலகம். மதியின்றி தெரியும் மக்களை மக்களாக மக்களாக்குவதுதானே நூலகம். நுண்ணறிவை இழப்பார் நூலகத்தை வெறுப்பார். நூலகத்தை வெறுப்பார் நுண்ணறிவை இழப்பார். நுண்ணறிவு கொள்ள நூலகத்தை நாடுவோம், நுண்ணிய நூல் பல கற்போம். நுண்ணறிவு கொள்ள நூலகத்தை நாடுவோமா, நுண்ணிய நூல் பல கற்போமா. சிறிது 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 சிறகிற்கு வானம் சிறிது. சிறிது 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 படிப்போர்க்கு நூலகம் சிறிது. அனைவருக்கும் நன்றி. இருக்கா 52 கவிஞர்கள். எட்டு வகை மொட்டுமலர் ஈட்டுமொரு கவியழகு. 8 வகை மொட்டுமலர் ஈட்டுமொரு கவியழகு இங்கு வந்து கேட்டாலும் எங்கு சென்று உரைத்தாலும் வெட்டுவிழி கவியன்பேன் தமிழே உன்னை விசித்தன்றல் காற்றன்பேன். முத்தமிழின் வித்தை பலன் சித்தமதில் தத்தி வர முல்லை என கொடியாகி ஆற்றமில்லா சித்தி பெற. எடுப்போடும் துடிப்போடும் பயனான முடிப்போடும் ஏட்டினிலே பூட்டி வைத்த ஏர்முனையின் கூர்முனையாய். எடுப்போடும் துடிப்போடும் பயனான முடிப்போடும் ஏட்டினிலே பூட்டி வைத்த ஏர்முனையான் கூர்முனையாய். கவிதை வாசித்த அனைவரும் வாழ்க வாழ்க, கவிஞர்கள் வாழ்க, தமிழ் வாழ்க. அமருங்கள் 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 அமருங்கள். இன்னொரு 4 கவிஞர் இருக்கிறாங்க போல தெரியுது. இது பண்ணை தமிழ் சங்கம். கருத்துப்பா கரைத்து கடக சுப்பரத்தன் வரி பிடித்து சொல்லப்பா செல்லப்பா சொக்கநாதன் கண்பறித்து இளவப்பா எதிர்கழிக்கும் என்னப்பாவில் தொடுத்து. கொஞ்சம் கவிதையை கேட்கலாம். அமைதி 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 அமைதி. கொஞ்சம் கவிதை கேட்கலாம். அமைதி அமைதி. மேடம் மேடம் அமைதி. லதா மேடம் கொஞ்சம் அமரலாமே. கருத்துப்பா கரைத்து கடக சுப்பரத்தன் வரி பிடித்து சொல்லப்பா செல்லப்பா சொக்கநாத கண்ணப்பா சொல்பறித்து
நிலவப்பா எல்கிழிக்கும் என்னப்பா வில் தொடுத்து பிஞ்சிப்பா பிரகலாத பிடித்திருக்கின்ற கதையப்பா நூல் படித்து வஞ்சிப்பா வஞ்சனை போட்டு சிந்திப்பா சிந்துப்பா சித்திரம் சேர்த்து மேடையப்பா இது சிங்கார மேடையப்பா மேடையப்பா இது சிங்கார மேடையப்பா பண்டை தமிழ் சேங்கம் மேடையப்பா கூரப்பா கூவப்பா தட்டப்பா கை தட்டப்பா தேரப்பா தமிழ் தேரை உருட்டும் கவியப்பா ஏறப்பா மேடை ஏறப்பா என்னோடு சேர்ந்து பண்டை தமிழ் சங்கம் மேடை ஏறப்பா. அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. கவியரங்கம் நிறைவு பெறுகிறது. விடியற்கால எழுத்தே மஞ்சத்துண்டு கழுத்தே நீ வாழ்ந்தாய் பழுத்தே விடியற்கால எழுத்தே மஞ்சத்துண்டு கழுத்தே நீ வாழ்ந்தாய் பழுத்தே நீ அறிவாடைய நாதம் முரசுரின் கீதம் என் நாவல் தமிழ் சாதம். விடியற்கால எழுத்தே மஞ்சத்துண்டு கழுத்தே நீ வாழ்ந்தாய் பழுத்தே நீ அறிவாடைய நாதம் முரசுரின் கீதம் என் நாவல் தமிழ் சாதம் என் கலைஞர் குருவிவன். கவியரங்கத்தை நிறைவு செய்கிறோம். வணங்கி வாழ்த்து. உங்களிடம் விடைபெறுவது வித்தக கவி நம்மூர் கோப்பினார்.